ವಿವೇಕಿನಂ ಮಹಾಪ್ರಜ್ಞಂ ಧೈರ್ಯೌದಾರ್ಯಕ್ಷಮಾನಿಧಿಂ ಸದಾಭಿನವಪೂರ್ವಂತಂ ವಿದ್ಯಾತೀರ್ಥಗುರುಂ ಭಜೆ. ಗುರುರ್ಬ್ರಹ್ಮ ಗುರುರ್ವಿಷ್ಣುಃ ಗುರುರ್ದೇವೋ ಮಹೇಶ್ವರಃ ಗುರುಸಾಕ್ಷಾತ್ ಪರಂಬ್ರಹ್ಮ ತಸ್ಮೈ ಶ್ರೀ ಗುರವೇ ನಮಃ. ದಕ್ಷಿಣಾಂನಾಯ ಶ್ರೀ ಶಾರದಾ ಪೀಠೆ ವಿರಾಜಮಾನಾನಾಂ ಜ್ಯೇಷ್ಠ ಮಹಾಸನ್ನಿಧಾನಾಂ ಜಗದ್ಗುರು ಶ್ರೀ ಅಭಿನವ ವಿದ್ಯಾತೀರ್ಥ ಮಹಾಸ್ವಾಮಿನಾಂ ಚರಣಾರವಿಂದೇಶು ಸಭಕ್ತಿಶ್ರದ್ಧಂ ಸಾಷ್ಟಾಂಗಂ ಪ್ರಣಾಮಾನ್ ಸಮರ್ಪಯಾಮಿ. ಏವಮೇವ ತತ್ಕರಕಮಲ ಸಂಜಾತಾನಾಂ ಮಹಾಸನ್ನಿಧಾನ ಶ್ರೀಚರಣಾನಾಂ ಜಗದ್ಗುರುಣಾಂ ಶ್ರೀ ಶ್ರೀ ಭಾರತೀತೀರ್ಥ ಮಹಾಸ್ವಾಮಿನಾಂ ತಥಾ ತತ್ಕರಕಮಲ ಸಂಜಾತಾನಾಂ ಸನ್ನಿಧಾನ ಶ್ರೀಚರಣಾನಾಂ ಜಗದ್ಗುರುಣಾಂ ಶ್ರೀ ಶ್ರೀ ವಿಧುಶೇಖರ ಭಾರತೀ ಮಹಾಸ್ವಾಮಿನಾಂಚ ಚರಣಾರವಿಂದೇಶು ಸಭಕ್ತಿಶ್ರದ್ಧಂ ಪ್ರಣಾಮಾನ್ ಸಮರ್ಪ್ಯ. ಅಸ್ಮಿನ್ ದಿನೇ ಜಗದ್ಗುರುಣಾಂ ಅಭಿನವ ವಿದ್ಯಾತೀರ್ಥ ಮಹಾಸ್ವಾಮಿ ಶ್ರೀಚರಣಾನಾಂ ಜಯಂತ್ಯುತ್ಸವ ಸಂದರ್ಭೇ ಕಿಂಚಿತ್ ವಕ್ತುಂ ಇಚ್ಛಾಮಿ. ಜಗದ್ಗುರವಃ ಅಭಿನವ ವಿದ್ಯಾತೀರ್ಥ ಮಹಾಸ್ವಾಮಿನಃ ವೈರಾಗ್ಯ ತಪೋಮೂರ್ತಯಃ ಆಸನ್ನ. ತೈಃ ಅನೇಕೇ ಭಕ್ತಾಃ ಅನುಗೃಹೀತಾಃ ಸಂತಿ. ಭಗವತ್ಪಾದೈಃ ಶಂಕರಾಚಾರ್ಯೈಃ ಯದುಕ್ತಂ ದುರ್ಲಭಂ ತ್ರಯಮೇವೈತತ್ ದೇವಾನುಗ್ರಹ ಹೇತುಕಂ ಮನುಷ್ಯತ್ವಂ ಮುಮುಕ್ಷುತ್ವಂ ಮಹಾಪುರುಷ ಸಂಶ್ರಯಃ ಇತಿ. ತತ್ರ ಏತತ್ರಯಮಪಿ ತೇಷು ದ್ರಷ್ಟುಂ ಶಕ್ಯತೆ ಸ್ಮ. ಮನುಷ್ಯತ್ವಂತು ಜ್ಞಾಯತೆ ಏವ, ಏವಂ ಮುಮುಕ್ಷುತ್ವಮಪಿ ಯತೋ ಹಿ ತಥಾ ವೈರಾಗ್ಯ ಮೂರ್ತಯಃ ತೇ ಆಸನ್ ಇತ್ಯತಃ ತೇ ಮುಮುಕ್ಷವಃ ಇತ್ಯತ್ರ ಸಂಶಯಃ ಏವ ನಾಸ್ತಿ. ಕೇವಲ ಮುಮುಕ್ಷವಃ ಇತಿ ನ, ಮುಕ್ತಾಃ ಅಪಿ ಸಂತಿ ಇತ್ಯತ್ರಾಪಿ ಸಂದೇಹಃ ನಾಸ್ತಿ. ಏವಮೇವ ಮಹಾಪುರುಷ ಸಂಶ್ರಯಃ ಇತಿ ಯದಸ್ತಿ ತದಪಿ ತೇಷು ದೃಶ್ಯತೆ ಸ್ಮ. ಯತಃ ತೇ ಯತ್ರ ಯತ್ರ ಗಚ್ಚಂತಿ ಯಾತ್ರಾಯಾಂ ಅಥವಾ ಶೃಂಗಗಿರ್ಯಾಂ ಯದಾ ಭವಂತಿ ತದಾ ಸರ್ವದಾ ಅಪಿ ತಪಸ್ವಿನಃ ಶ್ರೇಷ್ಠಾಃ ತೇಷಾಂ ದರ್ಶನಾರ್ಥಂ ಆಗಚ್ಛಂತಿ ಸ್ಮ. ಅತಃ ಮಹಾಪುರುಷಾಣಾಂ ಸಮಾಗಮಃ ತೇ ಯತ್ರ ಭವಂತಿ ತತ್ರ ಅವಶ್ಯಂ ಭವತಿ ಸ್ಮ ಇತಿ ವಯಂ ಶೃಣ್ಮಃ. ಅತಃ ಏತತ್ರಯಮಪಿ ತೇಷು ದ್ರಷ್ಟುಂ ಶಕ್ಯತೆ ಸ್ಮ. ತೇಷಾಂ ಅನುಗ್ರಹೇಣ ಇವ ವಯಮದ್ಯ ತೇಷಾಂ ಜಯಂತ್ಯುತ್ಸವಂ ಅತ್ರ ಅಸ್ಮಾಭಿಃ ಸಮಾಚರ್ಯತೆ. ಅತಃ ವಯಮತ್ರ ಸಮವೇತಾಃ ಸ್ಮಃ. ತೇಷಾಂ ಅನುಗ್ರಹೇಣ ಇವ ಅತ್ರ ವೇದಾಧ್ಯಯನಾರ್ಥಂ ಏಕಂ ಸ್ಥಲಂ ಏಕ ಪಾಠಶಾಲಾ ಅತ್ರ ಆರಬ್ಧ ಅಸ್ತಿ. ತುಂಗಾನದ್ಯಾಃ ತಟಾಕೆ ವಿದ್ಯಾರಣ್ಯಪುರಗ್ರಾಮೇ ಅತ್ರ ಶೃಂಗೇರಿ ಶಾರದಾಂಬಾಯಾಃ ಸನ್ನಿಧೌ ಏವಂ ಅತ್ರಿತನಯಾನಾಂ ದತ್ತಾತ್ರೇಯ ಮಹಾಸ್ವಾಮಿನಾಂ ಸನ್ನಿಧೌ ಚ ವಿಶಿಷ್ಯ ಸಾಮವೇದಸ್ಯ ಅಧ್ಯಯನಾರ್ಥಂ ಅತ್ರ ಕಲಾಶಾಲಾ ಪ್ರಾರಬ್ಧ. ಶ್ರೀ ಗುರುದತ್ತ ವೇದವಿದ್ಯಾ ಗುರುಕುಲಂ ಇತಿ ನಾಮ್ನ. ಜಗದ್ಗುರುಣಾಂ ಅಭಿನವ ವಿದ್ಯಾತೀರ್ಥ ಮಹಾಸ್ವಾಮಿನಾಂ ಸನ್ನಿಧೌ ಬಹುಕಾಲಂ ಯಾವತ್ ಆಶ್ರಯಂ ಪ್ರಾಪ್ಯ ತೇಷಾಂ ಅನುಗ್ರಹೇಣ ಬಹುಭ್ಯಃ ಅಂತೇವಾಸಿಭ್ಯಃ ವೇದಸ್ಯ ಅಧ್ಯಾಪನಂ ಕೃತ್ವಾ ಅತ್ರ ಇದಾನಿಂ ಕಲಾಶಾಲಾಯಾಂ ಮಾರ್ಗದರ್ಶನಂ
ಪಾಠನಂ ಸರ್ವಮಪಿ ಪಶ್ಯಂತಹ ಸಂತಿ ವೇದಬ್ರಹ್ಮಶ್ರೀ ರಾಮಮೂರ್ತಿ ಶ್ರೌತಿನಃ. ಅತಃ ತೇಷಾಂ ಮಾರ್ಗದರ್ಶನೆ ಅತ್ರ ಕಲಾಶಾಲಾ ಪ್ರಚಲತಿ. ಅಸ್ಯಾಂ ಕಲಾಶಾಲಾಯಾಂ ಅದ್ಯ ವಯಂ ತೇಷಾಂ ಜಯಂತ್ಯುತ್ಸವಂ ಕುರ್ಮಃ. ಅತಃ ತೇಷಾಂ ಮಾರ್ಗದರ್ಶನಮಪಿ ಪ್ರಾರ್ಥಯೆ. ಇತ್ಥಂ ವಯಂ ಅದ್ಯ ಜಗದ್ಗುರುಣಾಂ ಜಯಂತ್ಯುತ್ಸವಂ ಕುರ್ಮಃ ಇತಿ ಉಕ್ತ್ವಾ ವಿರಮಾಮಿ. ಧನ್ಯವಾದ. ವಿವೇಕಿನಂ ಮಹಾಪ್ರಜ್ಞಂ ದೈರೋದಾರ್ಯ ಕ್ಷಮಾನಿಧಿಂ ಸದಾ ಅಭಿನವಪೂರ್ವಂತಂ ವಿದ್ಯಾತೀರ್ಥ ಗುರುಂ ಭಜೆ. ಶ್ರೀ ಗುರುಭ್ಯೋ ನಮಃ. ವಿ ಆರ್ ಆಲ್ ಹಿಯರ್ ಅಟ್ ದಿ 104th ಜಯಂತಿ ಸೆಲೆಬ್ರೇಷನ್ಸ್ ಆಫ್ ಅವರ್ ಜಗದ್ಗುರು ಶ್ರೀ ಅಭಿನವ ವಿದ್ಯಾತೀರ್ಥ ಮಹಾಸ್ವಾಮಿಗಳು, ಹೂ ಅಡೋನ್ಡ್ ದಿ ಶಾರದಾಪೀಠಂ ಆಸ್ ದಿ 35th ಪಾಂಟಿಫ್ ಶಂಕರಾಚಾರ್ಯ. ವಿ ಆರ್ ಹಿಯರ್ ಅಟ್ ದಿ ಹೋಲಿ ಪ್ಲೇಸ್ ಆಫ್ ಶ್ರೀ ಗುರು ದತ್ತ ವೇದ ವಿದ್ಯಾ ಗುರುಕುಲಂ, ವಿಚ್ ಈಸ್ ಲೊಕೇಟೆಡ್ ಅಲಾಂಗ್ ದಿ ಬ್ಯಾಂಕ್ಸ್ ಆಫ್ ರಿವರ್ ತುಂಗಾ. ದಿಸ್ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಈಸ್ ಜಾಯಿಂಟ್ಲಿ ಆರ್ಗನೈಸ್ಡ್ ಬೈ ಶ್ರೀ ವಿದ್ಯಾತೀರ್ಥ ಫೌಂಡೇಶನ್ ಆ್ಯಂಡ್ ಶ್ರೀ ಗುರುದತ್ತ ವೇದ ವಿದ್ಯಾ ಗುರುಕುಲಂ. ದ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಈಸ್ ಗೋಯಿಂಗ್ ಟು ಸ್ಟಾರ್ಟ್ ವಿತ್ ಅ ಸ್ಪೆಷಲ್ ಪೂಜಾ ಟು ದ ಸೇಕ್ರೆಡ್ ಪಾದುಹಾಸ್ ಆಫ್ ಅವರ್ ಜಗದ್ಗುರು ಶ್ರೀ ಅಭಿನವ ವಿದ್ಯಾತೀರ್ಥ ಮಹಾಸ್ವಾಮಿಗಳ್, ವಿಚ್ ವಿಲ್ ಬಿ ಫಾಲೋಡ್ ಬೈ ವೇದ ಪಾರಾಯಣಂ ಬೈ ಎಮಿನೆಂಟ್ ವೇದಿಕ್ ಸ್ಕಾಲರ್ಸ್ ಹೂ ಹವ್ ಅಸೆಂಬಲ್ ಹಿಯರ್ ಇನ್ ಶೃಂಗೇರಿ ಫಾರ್ ವೇದ ಸಮ್ಮೇಳನಂ. ಪರಃ ನಾರಾಯಣ ಪುರೋ ಧ್ಯಾತ ಧ್ಯಾನ ನಾರಾಯಣ ಪರಃ ಯಚ್ಚ ಕಿಂಚಿತ್ ಜಗತ್ ಸರ್ವಂ ದೃಶ್ಯತೆ ಶೂಯತೆ ವಿವ ಅಂತರ್ಬಹಿಷ್ಟ ತತ್ ಸರ್ವಂ ವ್ಯಾಪ್ಯ ನಾರಾಯಣ ಸ್ಥಿತಃ ಅನಂತಮಪ್ಯಯಂ ಕವಿಗುಂ ಸಮುದ್ರಯಂತಂ ವಿಶ್ವಸಂಭವಂ ಪದ್ಮಕೋಶ ಪ್ರತೀಕಾಕ್ಷಿ ಹೃದಯ ಅಧೋ ನಿತ್ಯಾಭ್ಯಾಮ ಪ್ರತಿಷ್ಠತೆ ಜ್ವಾಲಮಾಲಾಂಭಾಜಿ ವಿಶ್ವಸ್ಯಾಯ ಸ್ವಂತಸ್ಮಿನ್ತಸ್ಯಮಧ್ಯೇಮಹಾಸ್ವಾಂತೇಷುಧ್ವಂತಃ ನೀಲತ್ವಾಯುಧಮಧ್ಯಸ್ತಾನ್ಮುಲ್ಲೇಖೇವಭಾಸ್ವರಾ ಪರಮಾತ್ಮ ವ್ಯವಸ್ಥಿತಃ
धैर्योधार्यक्षमानिधिम् सदाभिनवपूर्वन्तम् विद्यातीर्थगुरुं भजे। ॐ अद्वैतविद्यारसिकाय नमः। अनुकम्पासरित्पतये नमः। अनुकम्पासरित्पतये नमः। ॐ अतिमानुषचारित्राय नमः। अतिमानुषचारित्राय नमः। ॐ अमृतोपमभाषणाय नमः। अमृतोपमभाषणाय नमः। ॐ अनेकमठनिर्मात्रे नमः। ॐ अनेकमठनिर्मात्रे नमः। ॐ अनेकदर्शनमर्मविदे नमः। ॐ अनेकदर्शनमर्मविदे नमः। ॐ अन्नपूर्णाप्रतिष्ठात्रे नमः। ॐ अन्नपूर्णाप्रतिष्ठात्रे नमः। ॐ सन्नुतेशपदाम्बुजाय नमः। ॐ सन्नुतेशपदाम्बुजाय नमः। ॐ अहन्ताममताहीनाय नमः। ॐ अहन्ताममताहीनाय नमः। ॐ अगजापतिभक्तिमते नमः। अगजापतिभक्तिमते नमः। ॐ आगमार्थपरिज्ञात्रे नमः। ॐ आगमार्थपरिज्ञात्रे नमः। ॐ आश्रिताखिलरक्षकाय नमः। ॐ आश्रिताखिलरक्षकाय नमः। ॐ आशापाशसमुच्छेत्रे नमः। ॐ आशापाशसमुच्छेत्रे नमः। ॐ आपन्नार्तिविनाशकाय नमः। ॐ आपन्नार्तिविनाशकाय नमः। ॐ ईहाविरहितस्वान्ताय नमः। ॐ ईहाविरहितस्वान्ताय नमः। ॐ इभवक्त्रसुपूजकाय नमः। ॐ इभवक्त्रसुपूजकाय नमः। ॐ इन्दुमौलिपदध्यायिने नमः। ॐ इन्दुमौलिपदध्यायिने नमः। ॐ इहामुत्रार्थनिस्पृहाय नमः। ॐ इहामुत्रार्थनिस्पृहाय नमः। ॐ कर्माकर्म विभागज्ञाय नमः। ॐ कर्माकर्म विभागज्ञाय नमः। ॐ कीर्तनीयगुणोज्ज्वलाय नमः। ॐ कीर्तनीयगुणोज्ज्वलाय नमः। ॐ कामिताशेषफलदाय नमः। ॐ कामिताशेषफलदाय नमः। ॐ कोमलस्वान्तसंयुताय नमः। ॐ कोमलस्वान्तसंयुताय नमः। ॐ कालट्यादिपरिष्कर्त्रे नमः। ॐ कालट्यादिपरिष्कर्त्रे नमः। ॐ कामक्रोधविवर्जिताय नमः। ॐ कामक्रोधविवर्जिताय नमः। ॐ कराब्जविलसद्दण्डाय नमः। ॐ कराब्जविलसद्दण्डाय नमः। ॐ काषायाम्बरसंवृताय नमः। ॐ काषायाम्बरसंवृताय नमः। ॐ गुरुपादाम्बुजध्यायिने नमः। ॐ गुरुपादाम्बुजध्यायिने नमः। ॐ गणनीयगुणोज्ज्वलाय नमः। ॐ गणनीयगुणोज्ज्वलाय नमः। ॐ चित्त
चित्तनैर्मल्यसन्दायिने नमः ॐ चिन्तालेशविवर्जिताय नमः ॐ तीर्थराजकृतस्नानाय नमः ॐ तीर्थीकृतधरातलाय नमः ॐ तुषाराचलसञ्चारिणे नमः ॐ तुङ्गास्नानसमुत्सुकाय नमः ॐ दक्षिणास्य पदध्यायिने नमः ॐ दक्षिणाम्नाय पीठपाय नमः ॐ दाक्षिण्यनिलयस्वान्ताय नमः ॐ दान्त्यादिपरिशोभिताय नमः ॐ धर्माधर्मविभागज्ञाय नमः ॐ ध्याननिर्धूतकल्मषाय नमः ॐ धर्मप्रचारनिरताय नमः ॐ धिक्रताखिलदुर्मताय नमः ॐ नतलोकसमुद्धर्त्रे नमः ॐ नियमाचरणोत्सुकाय नमः ॐ न्यायमार्गानुसारिणे नमः ॐ न्यायादिनयकोविदाय नमः ॐ निगमागमतत्त्वज्ञाय नमः ॐ नित्यसन्तुष्टमानसाय नमः ॐ निष्कलङ्कसुचारित्राय नमः ॐ नीतितत्त्वसुबोधकाय नमः ॐ पारावारातिगम्भीराय नमः ॐ प्राणायामपरायणाय नमः ॐ पुर्यादिक्षेत्रयात्राकृते नमः ॐ पुराणागमतत्त्वविदे नमः ॐ पालिताशेषभक्तौघाय नमः ॐ पिङ्गलाब्धसमुद्भवाय नमः ॐ बहुशिष्यसमायुक्ताय नमः ॐ बहुभाषाविशारदाय नमः ॐ ब्रह्मतत्त्वानुसन्धात्रे नमः ॐ ब्रह्मविद्योपदेशकाय नमः ॐ भक्तहार्दतमोभेत्रे नमः ॐ भिक्षुकोत्तमरूपधृते नमः ॐ भेदवादीभपञ्चास्याय नमः ॐ भुक्तिमुक्तिप्रदायकाय नमः ॐ भयशोकादिरहिताय नमः ॐ भवभीतिनिवारणाय नमः ॐ महावाक्यविवेकज्ञाय नमः ॐ महामहिमसंयुताय नमः ॐ महाप्रज्ञासमायुक्ताय नमः ॐ मात्सर्यादिविवर्जिताय नमः ॐ मधुरालापचतुराय नमः ॐ
ॐ मति निर्जिगगीष्पते नमः ॐ मति निर्जिगगीष्पते नमः ॐ मोदिताखिल भक्तालये नमः ॐ मोदिताखिल भक्तालये नमः ॐ मर्यादा परिपालकाय नमः ॐ मर्यादा परिपालकाय नमः ॐ योगिवंद्य पदां भोजाय नमः ॐ योगिवंद्य पदां भोजाय नमः ॐ योगमार्ग विशारदाय नमः ॐ योगमार्ग विशारदाय नमः ॐ राजाधिराज संपूज्याय नमः ॐ वाग्देवी समुपासकाय नमः ॐ वाग्देवी समुपासकाय नमः ॐ विद्यारण्य समप्रज्ञाय नमः ॐ विद्यारण्य समप्रज्ञाय नमः ॐ विद्या विनय शोभिताय नमः ॐ विद्या विनय शोभिताय नमः ॐ वेदशास्त्र परित्रात्रे नमः ॐ वेदशास्त्र परित्रात्रे नमः ॐ वादिमत्ते भकेसरिणे नमः ॐ वादिमत्ते भकेसरिणे नमः ॐ विदिताखिल शास्त्रार्थाय नमः ॐ विदिताखिल शास्त्रार्थाय नमः ॐ वीतराग जनस्तुताय नमः ॐ वीतराग जनस्तुताय नमः ॐ व्याख्यान सिंहासनाधीशाय नमः व्याख्यान सिंहासनाधीशाय नमः ॐ व्यास सूत्रार्थ तत्वविदे नमः व्यासूत्रार्थतत्त्वविदे नमः ॐ शारदा पूजनासक्ताय नमः ॐ शारदा पूजनासक्ताय नमः ॐ शारदेन्दु समद्युतये नमः ॐ शारदेन्दु समद्युतये नमः ॐ शास्त्रतात्पर्य संवेदिने नमः ॐ शास्त्रतात्पर्य संवेदिने नमः ॐ शारदापीठनायकाय नमः ॐ शारदापीठनायकाय नमः ॐ शंकराचार्य संसेविने नमः ॐ शंकराचार्य संसेविने नमः ॐ शंकाद्रि भिदुरोपमाय नमः ॐ शंकाद्रि भिदुरोपमाय नमः ॐ शमिताखिल संतापाय नमः ॐ शमिताखिल संतापाय नमः ॐ शमादि सुगुणालयाय नमः ॐ शमादि सुगुणालयाय नमः ॐ श्री विद्या जपनिष्णाताय नमः ॐ श्री विद्या जपनिष्णाताय नमः ॐ श्री चक्रार्चन तत्पराय नमः ॐ श्री चक्रार्चन तत्पराय नमः ॐ श्री शेष भेदरहिताय नमः ॐ श्री शेष भेदरहिताय नमः ॐ श्री नृसिंह पदार्चकाय नमः ॐ श्री नृसिंह पदार्चकाय नमः ॐ संचार पूत धरणये नमः ॐ संचार पूत धरणये नमः ॐ संसारार्णव नाविकाय नमः ॐ संसारार्णव नाविकाय नमः ॐ सत्यादि धर्म निरताय नमः ॐ सत्यादि धर्म निरताय नमः ॐ सर्वभूत दयापराय नमः ॐ सर्वभूत दयापराय नमः अज्ञानध्वान्तमार्तण्डाय नमः ॐ अज्ञानध्वान्तमार्तण्डाय नमः ॐ विद्यातीर्थ जगद्गुरवे नमः ॐ विद्यातीर्थ जगद्गुरवे नमः संदाये ओम अनुदान संदाये मानोज्ञ
मनोज्ञमुखपङ्कजम् जगद्गुरुं जगत्पूज्यम् विद्यातीर्थमहं श्रये भिद्यते हृदयग्रन्थिः दृष्टे यस्मिन्निति श्रुतिः जगौ परावरं शान्तम् तं विद्यातीर्थमाश्रये नटत्याननरङ्गेहि यस्य साक्षात् सरस्वती नतार्तिशमने दक्षम् तं विद्यातीर्थमाश्रये पटमूलं परित्यज्य शृङ्गाद्रौ निवसन् हि यः तत्त्वं बोधयते भक्तान् दक्षिणास्यन्तमाश्रये विषयाशां परित्यज्य वैराग्यं परमं श्रिताः मुनयो यत्र पाभाजः तं विद्यातीर्थमाश्रये यावा भूमिः जनयन् देव एक इति श्रुतिः यं वर्णयति सर्वेषम् तं विद्यातीर्थमाश्रये तीरे तुङ्गातटिन्यायः तत्त्वं शिष्यान् प्रबोधयन् आस्ते देशिकराजन्तम् विद्यातीर्थं समाश्रये समपूर्वं श्रुतेर्यस्तु यथावदवबोधयन् शिष्यान् धर्मपथासक्तान् गुरुते तमहं श्रये विवेकिनं महाप्रज्ञं भवेयुदारयक्षमानिहिं सदा भिनवपूर्वन्तं विद्यातीर्थं भजे। वसूरुद्रा पूर्वन्तो वृधन्ता दशस्य दन्नो वृषणावभिष्टौ दसराहयद्रे कृण औचध्यो वां प्रयत्सराधे अको वाभिरूति को वां दाशत्सुमतये चिदस्यैव सूयध्येथे नमसा पदे गोः जिगृतमस्मे रेवतीः पुरन्धीः कामप्रेणेव मनसाचरन्ता युक्तो हयद्वान्तौ ग्र्याय पेरुर्विमध्ये अर्णशोधायि वज्रः उपवामवशरणं गमेयं शूरो नाजमापदयद्भिरेवैः उपस्तुतिरौचध्यमूरुष्येन्मामामि मे पादत्रिणी विदुग्धाम् मामामेधो दशतयश्चितोधा प्रयद्वां बद्धस्त्वनिखादतिक्षाम् न मागरन्नद्यो मातृत मादासायदीयं सुसमुग्धमवाधूः शिरो यदस्यत्रैतनो वितक्षत्स्वयं दास उरो अंसावपिग्धा दीर्घत मामामते यो जुजुर्वान् दशमे युगे अपामर्धं यतीनां ब्रह्मा भवति सारथिः
दीर्घद माम देयो माम देयो दीर्घद मा दीर्घद माम देयो जु जर्वान् माम देयो दीर्घद मा दीर्घद माम देयो जु जर्वान् दीर्घद मा इति दीर्घद माः माम देयो जु जर्वान् माम देयो जु जर्वान् दशमे जु जर्वान् माम देयो जु जर्वान् दशमे जु जर्वान् दशमे जु जर्वान् दशमे युगे युगे दशमे जु जर्वान् दशमे युगे दशमे युगे युगे दशमे युगे युग इति युगे अपामर्थमर्थमपामपामर्थयदीनां यदीनामर्थमपामपामर्थयदीनां ब्रह्मा यदीनां ब्रह्मा भवति ब्रह्मा यदीनां ब्रह्मा भवति ब्रह्मा भवति ब्रह्मा भवति सारथिर्भवति ब्रह्मा भवति सारथिः भवति सारथिर्भवति सारथिः सारथिरिति सारथिः ॐ अन्धन्तमप्रवेशन्ति ये विद्यामुपासाते ततो भूयालिवते तमोयो विद्याया अग्रताः अन्यदेवाहुर्विद्ययान्यदाहुरविद्यया इति शुश्रुमधीराणां येनस्तद्वीतचक्षिरे विद्याञ्च यस्तद्वेदोभयज्ञ सः अविद्यया मृत्यन्ते हत्वा विद्यया मृतामश्नुते अन्धन्तमः प्रवेशन्ति ये सम्भूतिमुपासते ततो भूया इव ते तमोयौ सम्भूत्यागरताः अन्यदेवाहुः सम्भवादन्यदाहुरसम्भवात् इति शुश्रुमधीराणां येनस्तद्वीचचक्षिरे सम्भोतिं च विनाशं च यस्तद्वेदोभयज्ञसः विनाशेन मृत्यन्ते त्वा सम्भोत्यामृतामश्नुते हिरण्मयेन पात्रेण पात्रेण हिरण्मयेन हिरण्मयेन पात्रेण सत्यस्य सत्यस्य पात्रेण हिरण्मयेन हिरण्मयेन पात्रेण सत्यस्य पात्रेण सत्यस्य सत्यस्य पात्रेण सत्यस्यापि हितमपि हितज्ञ सत्यस्य पात्रेण सत्यस्यापि हितम् सत्यस्यापि हितमपि हितज्ञ सत्यस्य सत्यस्यापि हितम् मुखम् मुखमपि हितज्ञ सत्यस्य सत्यस्यापि हितम् मुखम् अपि हितम् मुखम् मुखमपि हितमपि हितम् मुखम् अपि हितमित्यपि हितम् मुखमिति मुखम् तत्त्वं त्वं तत्तत्त्वं पोषन् पोषग्रस्त्वं तत्तत्त्वं पोषन् त्वं पोषन् पोषग्रस्त्वं त्वं पोषन्न पापपोषग्रस्त्वं त्वं पोषन्न पोषन्न पापपोषन् पोषन्न पावृण भृण्वापपोषन् पोषन्न पावृण अपावृण वृण्वापापावृण सत्यधरं माय सत्यधरं माय वृण्वापापावृण सत्यधरं माय आवृण वृण सत्यधरं माय सत्यधरं माय वृण वृण सत्यधरं माय दृष्टये सत्यधरं माय वृण वृण सत्यधरं माय दृष्टये सत्यधरं माय दृष्टये सत्यधरं माय दृष्टये सत्यधरं मायेति सत्यधरं माया दृष्टय इति दृष्टये सहोवाचैतद्वैतदक्षरं गार्गिब्राह्मणा
अभिवदन्त्यस्थूलमनन्वह्रस्वमदीर्घमलोहितमस्नेहमच्छायमतमो वायिवनाकाशमसङ्गमरसमगन्धमचक्षुष्कमश्रोत्रमवागमनो तेजस्कमप्राणममुखममात्रमनन्तरमबाह्यन्न तदश्नाति किञ्चन न तदश्नाति कश्चन हरिः ॐ कस्या कस्या ग्रेधो मा
ग्रेधाः कस्या कस्या ग्रेधो ग्रेधाः कस्या स्वित् स्वित् कस्या ग्रेधो ग्रेधाः कस्या स्विता कस्या स्वित् स्वित् कस्या कस्या स्विद्धानं दानग् स्वित् कस्या कस्या स्विद्धानं स्विद्धानं दानग् स्वित् स्विद्धानं दानमिति दानम् मैत्रेयीति होवाच जाज्ञावल्क्य उद्यास्यन्वा अरेहमस्मात् स्थानादस्मि हन्त तेन या कात्यायन्या तङ्करवाणीति सा होवाच मैत्रेयी जन्म इयं भगोः सर्वापृथिवी वित्तेन पूर्णा स्यात् कथं तेनामृता स्यामीति नेति होवाच जाज्ञावल्क्यो जथैवोपकरणवताञ्जीवितं तथैव तेजि वितग्गुस्यादमृतत्वस्य तु नाशास्ति वित्तेनेति हरिः ॐ ॐ आनो ब्रुवा आनो
रक्षत नो रक्षिता हबु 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 आनो ब्रुवा आनो ब्रुवा आनो ब्रुवा या उहोवा गोपा यत गोपा इतारा Habu Ano Bruva Ano Bruva Ano Bruva Ya Uhova Mai Varcho Atho Bhagamatho यज्ञस्यायर्पया परमेष्ठे प्राजापतिर्दिविद्यामिवद्रं हतु हाबु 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 आनो ब्रुवा आनो ब्रुवा आनो ब्रुवाया उहोवा रक्षत नो रक्षिताराः हाबु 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 आनो ब्रुवा आनो ब्रुवा आनो गोपायत गोपा इतारा हाबु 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 आनो ब्रुवा आनो ब्रुवा आनो ब्रुवा या उहोवा ये रक्षतनो रक्षितारो गोपायत गोपा इतारः ये रक्षतनो रक्षितारो गोपायत गोपा इतारः ये रक्षतनो रक्षितारो गोपायत गोपा इताराः ॐ Yeah.
Special puja followed by Veda Parayana. Now we are very fortunate to have with us Veda Brahmarishi Sri Ramamurthy Stautiha, who is the lead teaching here at the Pathshala, who has had the opportunity to serve our Jagadguru Sri Abhinav Vidyatirtha Mahaswami. We have the opportunity to listen from him, his experiences with His Holiness. Sri Guru Datta Veda Vidya Gurukulam has trained and groomed thousands of Vedic students who have eventually become eminent Vedic scholars, spreading
the Vedic education and the message of Vedas all over the country. So students who have had the opportunity to learn from Veda Brahmarishi Sri Ramamurthy Shravatikal are spread all across the country and to spread the message of Vedic culture and Vedic learnings. So, we have with us, I'll hand over the floor to Sri Ramamurthy Shravatikal, who will give us his experiences and memories with His Holiness. ओम श्री गुरुभ्यो नमः। विवेकिनं महाप्रज्ञं धैर्योदार्यक्षमानिधिं सदाभिनवपूर्वं तं विद्यातीर्थगुरुं भजे। भारती करुणापात्रं भारती पदभूषणं भारती पदमारूढं भारती तीर्थमाश्रये। विद्या विनय संपन्नं वीतरागं विवेकिनं वंदे वेदांत तत्त्वज्ञं विधुशेखर भारती। आदौ ब्रह्मा मध्ये विष्णुः अन्ते देवः सदाशिवः मूर्तित्रयस्वरूपाय दत्तात्रेय नमोस्तुते। श्रुतिस्मृतिपुराणानामालयं करुणालयं नमामि भगवत्पादशंकरं लोकशंकरं। नमस्ते शारदा देवी श्रृंगेरी पुरवासिनी त्वामहं प्रार्थये नित्यं विद्यादानं च देहि मे। श्री सद्गुरुभ्यो नमः। श्रीमद् आचार्य चरणारविन्दाभ्यां नमः। तस्माद् आत्मज्ञं हेच्चयेद् भूतिकामः என்று உபநிஷத்தில் சொல்லப்பட்டிருக்கு. முண்டகோ உபநிஷத்தில் வருது. என்ன இந்த வாக்கியத்தினுடைய அர்த்தம் என்றால், வளர்ச்சியை, லௌகிகமான வளர்ச்சியாக இருக்கட்டும் இல்லை அத்தியாத்மத்தினுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், இந்த இரண்டையும் விரும்புபவர்கள் ஞானிகளை பூஜிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஞானிகள் யார், எப்படி, எந்த விதத்தில் இருப்பா அப்படிங்கிறதுலாம் வேத உபனிஷத்து புராணங்கள் அனுபவங்கள் இவ்வளவும் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அந்த விதத்தில் நமக்கு இன்றைக்கி ரொம்ப விசேஷமான தினம். நம்ம பாரதிய சம்ஸ்கிருதி பிரகாரம் எல்லா நாளும் விசேஷ தினமாக இருந்தாலும் கூட, இந்த ஞானிகளுடைய தினம் என்பது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தினமாக இருக்கும். ஏன்னா அவள் சந்தனம் மாதிரி, சந்தனக்கட்டை மாதிரி தன்னை தேய்ச்சிண்டு உலகத்துக்கு வாசனையை கொடுப்பார்கள். அந்த மாதிரி உள்ள மகான்கள், அந்த மகான்களுடைய வரிசையில் நமது பாக்யோதயத்தின் ஒரு இடமாக இருக்கக்கூடிய இது இந்த தட்சிணாம்நாய ஸ்ரீ சங்கராச்சாரிய மகாசம்ஸ்தானம் சாரதா பீடத்தில் சங்கராச்சாரியர் முதற்கொண்டும் 35வது பீடாதிபதியாக விளங்கியவர் மகான் பிராதஸ்மரணீயர் குரு தல்லஜர், அத்புத மகாசக்தி. அவருக்கு தெரியாது, ஒன்றுமே கிடையாது, சர்வஜா அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருந்த ஒரு பெரிய மகான் ஸ்ரீமத் அபிநவ வித்யா தீர்த்த மகாசுவாமிகள் இந்த சாரதா பீடத்தில் 35வது பீடாதிபதியாக விளங்கியவர். இவரை பற்றி சொல்கிறதுக்கு பூரா வேதமே அத்தியனம் பண்ணினாலும், மகாபாரதமே அத்தியனம் பண்ணாலும், புராணங்கள் இவ்வளோலாம் அத்தியனம் பண்ணினவால் கூட அந்தந்த விஷயத்தெலாம் சொல்லி ஏதோ ஒரு சப்ஜெக்டை முடிக்கலாமோ என்னமோ
இந்த ஞானிகளுடைய சரித்திரத்தையும் ஞானிகளுடைய உபதேசங்களையும் சொல்லி முடிக்க முடியாது. அவ்வளோ பெரிய சரித்திரமாகவும் அவ எப்படி உதாத்தமாக இருந்திருப்பாளோ அவளுடைய சரித்திரத்தை சொல்கிறதுக்கும் கூட நமக்கு ஒரு பெரிய ஒரு பாக்யோதயம் வேணும். அந்த விதத்தில் இன்றைக்கி 104வது ஜெயந்தியாக ஸ்ரீமந்த அபிநவ வித்யா தீர்த்த மகாஸ்வாமிகளின் நாளாக இன்றைக்கி விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த நாளில் அவருடைய ஸ்மரணம், அவருடைய சரித்திரத்தின் ஸ்மரணம், அந்த சரித்திரத்தை 4 பேருக்கு எடுத்து சொல்கிறது, அவர்கிட்டேந்து நமக்கு கிடைச்ச அனுபவங்கள் அதை எடுத்து 4 பேருக்கு சொல்கிறது. எதுக்கு என்றால் இதில் எந்தவித சுயநிலை இருக்காது, மகான்களுக்கு எந்தவித சுயநிலையும் இருக்காது. ஆனால் அந்த மகான்களுடைய ஸ்மரணத்தினால் நம்மளுடைய ஜீவன சரித்திரமானது பவித்திரமாகணும். அதுக்காக சில நாட்களை நாம் தேர்ந்தெடுப்போம். அந்த நாளில் கணக்கில் இன்றைக்கி நமது ஆச்சாரியார் 35வது பீட்டாதியாக இருந்த ஸ்ரீமதி அபிநவ வித்யா தீர்த்த மகாஸ்வாமிகளின் சரித்திரத்தில் நிறையா இருக்குது, கோடிக்கணக்கான சரித்திரம் இருக்குது அவருடைய விஷயத்தை சொல்கிறதுக்கு. அதில் நான் இங்கே முதல்ல வரத்துக்கு காரணமே இந்த ஜேஷ்ட மகாசன்னிதானம் ஆச்சாரியார் தான். நமது இந்த ஆச்சாரியால் கிட்ட அநேக பக்தர்கள் வந்துட்டு போயின்னு இருப்பா. நான் இங்கே மனத்துக்கு 40 வருஷத்துக்கு முன்னால் ஏதோ ஒருத்தர் ரெண்டு சாமி வேதி வித்வான் வந்துட்டு போயின்னு இருந்தார். அவரை தான் நிரந்தரமாக இங்கே யாருமே இருக்கலை. ரிக்வேதம் யஜுர்வேதம்லாம் சொல்லிக் கொடுக்குற மகா வித்வான்கள்லாம் இங்கே இருக்கா. வித்யா பாடசாலையும் இருக்குது, ஸ்ரீ சத்வித்யா சஞ்சீவினி சம்ஸ்கிருத மகா பாடசாலை 125 வருஷமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாதிரி பாடசாலைக்கும் கூட வேணும், நமது மனத்துக்கும் ஒரு ஆஸ்தான வித்வானாக வேணும் அப்படின்னு அவருடைய ஆசை வெகு காலமாக இருந்தது. அதை வந்து நமது மடத்தின் பழைய பக்தர், பரமபக்தர், தர்மாத்மா வைத்திய சுப்பிரமணியர்னு ஒருவர், பெரிய மகானாக வாழ்ந்தவர், ஆச்சாரியன் பரமபக்தர், அவர்கிட்ட இப்படி ஒரு தடவை சொன்னார், உங்களுக்கு இவ்வளோதான் சாமர்த்தியம் இருக்குது, நீங்களும் வேதத்தை போஷணை பண்ணுறேன், ஏதாவது காரணத்தை வச்சுன்னு நமக்கு ஒரு சாமி வேதத்துக்கு ஒருத்தர் கொண்டு விடுங்கோடேன்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தார் 40 வருஷத்துக்கு முன்னால். அவர் சொல்லி கொஞ்ச நாள்லேயே நான் ஏதோ ஒரு விஷயமாக அவரை பார்க்க போக வேண்டிய ஸ்திதி வந்தது. அவர் முதல்ல என்கிட்ட கேட்ட கேள்வி, நீ சிங்கேரிக்கு போகிறியா, அங்கே ஆச்சாரியால் உத்தரவு எனக்கு ஆயிருக்கு, நீ அங்கே போய் உன்னுடைய வேதத்தையும் அபிவிருத்தி படுத்தலாம், நீ உனக்கும் அபிவிருத்தியாகும், ஆச்சாரியாளுக்கும் சந்தோஷமாகும், அந்த மகானுடைய அனுகிரகமும் உனக்கு கிடைக்கும், அந்த மாதிரி மகான் பூமண்டலத்தில் யாரையும் பார்க்க முடியாது, அந்த மகானுடைய உத்தரவுனால நான் உனக்கு சொல்கிறேன், நீ போகிறியான்னு கேட்டார். அவர் கேட்டனால எனக்கு சிங்கேரினால் என்னன்னே தெரியாத காலமாக இருந்தது. என்னமோ அன்றைக்கி ஆச்சாரியனுடைய பிரேரணையோ என்னமோ தெரியல, நான் உடனே மண்டை ஆட்டிட்டு சின்ன வயசு, எனக்கு அப்போ வயசு 16-17 வயசு தான் எனக்கு இருந்தது. நான் சரின்னு சொல்லிட்டேன். வந்து அதுக்கப்புறம் சிங்கேரிக்கு வந்தாச்சு. வந்து இங்கே ஒரே மழைக்காலம். நான் வந்தது 1981 ஆகஸ்ட் 26ஆம் தேதி மழைக்காலம். சில நாள் பார்த்து ஆனதுக்கு எனக்கே இந்த மழையெல்லாம் பார்த்து எங்கள் உடம்பு கெட்டு போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அப்பா எல்லோரையும் விட்டு இந்த பக்கம் வந்ததுனால எங்கள் மனசு கொஞ்சம் சஞ்சலமாகி இங்கே என்னால் இருக்க முடியாத போல தோன்றது, எனக்கு மனசு சஞ்சலமாக இருக்குது, நான் வேணால் விட்டு போயிட்டுமா அப்படின்னு கேட்டேன். அப்போ நமது ஆச்சாரியார் சொன்னார், எல்லாருக்குமே வந்தவுடனே இப்படி தோணும்ப்பா, நீ கவலைப்படாதே, உனக்கு நான் இருக்க எல்லாமே, நீ கொஞ்ச நாள் பொறுத்து பார், இருந்து பார், அப்புறம் உன்னை போஞ்சன்னா கூட நீ போக மாட்டே, நீங்கள் இருந்து நிறையா உன்னால் காரியம் ஆக போகிறது, எனக்கு அந்த மாதிரி நிறையா யோசனைகள்லாம் இருக்குது, நீ அதனால் நீ இங்கேயே வாசம் பண்ணி ஆகணும், இது என்னுடைய ஆசை அப்படின்னு சொன்னார். சரி, ஆச்சாரியால் சொல்லிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு நானும் இதற்கு காலம் அப்படியே இருந்தேன். இருந்துட்டு ஒரு 2-3 மாதம் கழிஞ்சுது. எப்படி சந்திரமணிஷ பூஜைக்கு ஒரு ராத்திரி ஒரு நாள் போகும்பொழுதோ, சரி, என் வயிற்றில் ஒரு காயம் ஒன்று பட்டிருந்தது, துண்டு கீழே கட்டியிருந்தேன், சின்ன லைட்டு, அவருக்கு மட்டும் எப்படியோ தெரிஞ்சுது. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வெளில வந்து அந்த காயத்தை பார்த்தார். இது என்னடா காயம் உனக்குன்னு கேட்டார்.
இந்த மாதிரி சின்ன வயசில் சுட்ட பொண்ணு அப்படின்னு சொன்னேன். அப்பா அப்பா எந்த வயசுன்னு கேட்டால் அந்த ஒரு வயசு ஒன்றரை வயசு எங்கள் அம்மா சொல்லுவான், இப்போ ஒன்றும் தொந்தரவில்லையேன்னு, இப்போ ஒன்றும் தொந்தரவில்லை, ஆச்சாரியுடைய கிருப்பே தரிசனம் ஆகணும்னு இருக்கு, அதனால் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம், நீ வந்து இத்தனை நாள் ஆச்சு, நீ செலவுக்கு என்ன பண்ணுறேன்னு கேட்டார் என்கிட்ட அன்னைக்கு. இல்லை எனக்கு ஒன்றும் எனக்கு வீட்டில் நிறையா வறுமை, நான் வந்ததும் கூட சம்பாத்தியத்தையும் கூட எதிர்பார்த்து வந்தேன், ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் சம்பாத்தியத்தினுடைய மனோபாவனையும் போயிடுத்து, எனக்கு பணம் வேணும் காசு வேணும் அப்படிங்கிற எண்ணமே இல்லாமல் போச்சு. ஆச்சாரியுடைய கிருப்பையை கிடச்சிதே, இதை காட்டிலும் உலகத்தில் ஒரு பெரிய வசதி அப்படின்னு தோணி நான் அந்த லெவலில் போய் நின்றுட்டேன். அதனால் எனக்கு ஒன்றும் தோணலே அப்படின்னார். உனக்கு வேணுமோ வேண்டாமோ, உங்கள் அம்மா அப்பாவுக்கு அது வேணுமாண்டா வேண்டாமடா கண்ணா அப்படின்னார். அதனால் நீ என்ன செலவுக்கெல்லாம் என்ன பண்ணுறேன்னு ஒன்றும் அதை பற்றி யோசனை இல்லை, ஆச்சாரியால் உத்தரவு என்னவோ தெரியலையே அப்படின்னேன். அடே உனக்கு இது வரைக்கும் ஒன்றுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே தன்னுடைய அதிகாரி பாலசுப்ரமணியன் சொல்லிட்டு அன்றைக்கி இருந்தார். அவரை கூப்பிட்டுட்டு அவர்கிட்ட, என்னப்பா இவர் வந்து ரெண்டு மூணு மாதம் ஆச்சு, இவருக்கு என்ன செலவு இது வியவஸ்தையெல்லாம் என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்க வேண்டாமா, எல்லாம் நான் தான் சொல்லணுமா, நீ கேட்டதுக்கப்புறம் ஆச்சாரியால் உத்தரவு வரலேன்னு காத்துட்டுருக்கேன், அதுக்கு நாளைக்கே செஞ்சுறேன். அன்னைக்கு அவர் செஞ்சது இதே அபிநவ வித்யா தீர்த்த எஜுகேஷன் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது, அந்த ட்ரஸ்ட்டிலேருந்து மாதம் எனக்கு 25 ரூபாய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அனுகிரகம் பண்ணினார். அந்த 25 ரூபாய் ஒரு வருஷம் கழிஞ்சது. பாம்பே யாத்திரையில் ஆச்சாரியருக்கும் நானும் கூட இருந்தேன். அப்பா உனக்கு என்ன தந்துன்றிருக்கா மனத்தில் சம்பாவனையும் கேட்டார். 25 ரூபா கொடுத்துட்டுருக்கா அப்படின்னேன். அவ்வளவு தானா, திருப்பி அதே பாலசுப்ரமணியன் இருந்தால், என்னப்பா இது, இவருக்கு 50 ரூபா கொடு அப்படின்னார். 50 ரூபா 50,000 சமானம், 40 வருஷத்துக்கு முன்னாடி அந்த 50 ரூபா தீர்க்க காலம் அப்படியே இருந்தது. அவருடைய கிருபா கட்டத்தினால என்னமோ தெரியல, அந்த பைசா பற்றி நான் யோசனை பண்ணல, மனத்தில் என்ன கொடுத்துருந்தாலும் அதை வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு இருந்தேன். இப்படி சில வருஷம் ஆகியிருந்தது, சேவைகள் நடந்துருந்தது. ஆச்சாரியர் சமயத்தில் 88வது வருஷம், அப்போது பாத பூஜை இதெல்லாம் பண்ணி வச்சுட்டுருந்தேன். எனக்கு ஒரு ஆசை இருந்தது, ஒரு ஸ்பட்டிக லிங்கம் ஒன்று வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அழகான ஸ்பட்டிக லிங்கம் எங்கிட்ட ஒன்று வச்சுட்டுருந்தேன். அந்த ஸ்பட்டிக லிங்கம் அது ஆச்சாரியர் கையினால் கொடுத்து வாங்கி பூஜை பண்ணணும்னு நினச்ச பொழுது ஆச்சாரியால் சொன்னது, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு எடுத்து வச்சுட்டார். எடுத்து வச்சுட்டு பூஜைக்கு வச்சுட்டார். என்னமோ தோணித்து அடுத்த 2 நிமிஷத்தில் கேட்டார், இந்த லிங்கம் நீ என்ன வாங்கினியான்னு கேட்டார். ஆமாம், ஏண்டா நீ வாங்கினே எங்கிட்ட கேட்டால் நான் கொடுக்க மாட்டேனா அப்படின்னு சொன்னார். எனக்கு கேட்கவும் தெரியாது அப்படி இருந்தேன். சரி போட்டோம் போ, இதுக்கு என்ன ரூபா அப்படின்னு கேட்டார். இதுக்கு 400 ரூபா சொல்கிறா, நீ கொடுத்துட்டியா, பணம் கொடுத்துட்டியான்னு கேட்டார். இல்லை பணம் கொடுக்குறேன். என்னடா 400 ரூபான்னு சொல்கிறா, உங்கள்கிட்ட பணம் கொடுக்கலேங்கிற, இங்கே உங்கள்கிட்ட பணம் இருக்கா, இல்லை அப்படி எப்படி கொடுக்க போகிறேன்னார். என்னடா பணத்துக்கு ஒரு வேல்யூ இல்லையா, இப்படி இல்லாமல் அவங்ககிட்ட விலை சொன்னால் நீ இப்படி கொடுப்பியா, எங்கே என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னார். தெரியாது, லிங்கத்து மேலே ஆசை அவ்வளவுதான், ஆச்சாரிய கொடுத்து வாங்கிக்கணும் பூஜை பண்ணணும்னு ஆசை அவ்வளோதான். என்னமோ தோணித்து அடுத்த 2 நிமிஷத்தில் லிங்கத்தை கீழே இறக்கி வச்சுட்டு, இந்த லிங்கத்துக்கு நீ பைசா கொடுக்கல, நீ திரும்பி கொடுத்துடும், உனக்கு இதை காட்டிலும் சுந்தரமான அழகான சிவலிங்கம் எங்கிட்ட இருக்குது, நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த லிங்கத்தை திருப்பி கொடுக்க வச்சுட்டார். அதுக்கப்புறம் அவர் ஆன்மீகத்தில் இருக்கும் பொழுது, இப்போ விராஜமாக இருக்கக்கூடிய நம்ம பிராத்தஸ்மரணியர் எனக்கும் எல்லாருக்குமே குரு, எனக்கும் நிறையா பாடம் சொல்லியிருக்கார், தர்க்கம் வேதாந்தம் எல்லாமே பாடம் சொல்லியிருக்கார், உபதேசம் பண்ணியிருக்கார். மகானாக இப்போ இருக்கக்கூடிய மகா சன்னிதானம் பிராத்தஸ்மரணியர் ஸ்ரீமதி பாரதி தீர்த்த மகாஸ்வாமிகள், அவர் அந்த ஆன்மீக தரிசனத்துக்கு போகிற சமயத்தில் அவர்கிட்ட இந்த கட்டணியை சொன்னார். அந்த பையன் வந்து 400 ரூபா கொடுத்து லிங்கம் வாங்குறானா, அவன்கிட்ட பைசா கொடுக்காது, அவன் எங்கேருந்து கொடுக்க போகிறான், அதனால் அவனுக்கு இந்த சிவலிங்கத்தை கொடுக்கலான்னு சொல்லிட்டு கையில் வச்சுருந்த சிவலிங்கத்தை எடுத்து காமிச்சான் அவருக்கு. அவர்கிட்ட காமிச்சது எனக்கு விஷயம் இப்போ தெரியாது. அன்னைக்கு 2 நாளைக்கு அப்புறம் அந்த நம்ம இப்போ மகாசந்தமாக இருக்கக்கூடியவர் அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்பொழுது, அன்றைக்கி நான் கொடை பிடிச்சின்னு போயிட்டு இருந்த பின்னாடி, அப்போ அவர் கேட்டால், என்னப்பா நீ ஏதாவது ஆச்சாரியர்கிட்ட சிவலிங்கம் வேணும் கேட்டியா அப்படின்னார். ஆமாம், இன்றைக்கி எனக்கு நேற்று சொல்லியிருந்தார், நீ இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் அவர்கிட்ட சொன்னார், உனக்காக அழகான லிங்கம் எடுத்து வச்சிருக்கார், எங்கிட்ட காமிச்சார் அப்படின்னு சொன்னார். சரி, நமது பாக்கியம் நடிச்சிருந்தேன். அடுத்த ஒரு நாள் நடந்ததுக்கப்புறம்
அந்த லிங்கத்தை கொடுத்துட்டியான்னு திருப்பி கேட்டார் என்கிட்ட. ஆ, கொடுத்தாச்சு அப்படின்னு. அப்போது இந்த சந்திரமோனீஸ்வரர் பூஜை வந்து சந்திரஜாகர பாரதி மகாஸ்வாமியில் அதிஷ்டானத்தில் வச்சுருந்தார். அங்கே ஒரு மார்பல் மண்டபம் பண்ணிட்டுருந்ததுனால அது ஏகாதசி நாளாக இருந்தது. முதல் நாள் எங்கிட்ட கேட்டால் லிங்கத்தை கொடுத்துட்டியோ திருப்பி, உனக்கு நாளைக்கு நான் வேறு சிவலிங்கம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவலிங்கத்தை பூஜை பண்ணிவிட்டு இந்தா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவலிங்கத்தை கொடுத்தார். நீ சிவலிங்கம் தானே கேட்டேன், இந்தா இந்த பாதுகையும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி பாதுகையும் நமக்கு அனுகிரகம் பண்ணினார். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இல்லை, என்னுடைய அனுபவங்கள் நிறையாவே இருக்குது. நீ சௌக்கியமாகவும் இருப்பே, உன்னால் வேத பிரச்சாரம் நாளுக்கும் நிறையா புஸ்தங்கள் போடுவே, நிறையா சிஷ்யால் தேவைப்படுவே, மடத்துக்கும் உன்னால் நிறையா பேர் சாமியதிகள் வரணும். இதெல்லாம் என்னோடய ஆசைகள் இருக்குது. நீ அதெல்லாமே நம்ம ஆச்சாரியால் இப்போது இருக்கக்கூடிய மகா சிந்தானத்தினுடைய ஆசிரியத்தில் நிறையா காரியம் நீ செய்ய வேண்டியது இருக்குது, அதனால் நீ நல்லா செய்வாய் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி எனக்கு ஆசீர்வாதம் பண்ணினார். அவருடைய ஆசீர்வாதத்தினாலேயோ என்னமோ நமது இப்போது விராஜமாக இருக்கக்கூடிய ஸ்ரீமத பாரதீதத்த மகாஸ்வாமிகள் இந்த பாடசாலை நிறையா பேர் உனக்கு சிஷ்யெல்லாம் வந்துட்டுருக்கா, நீ பாடசாலை நன்னா நடத்து, நன்னா சொல்லி கொடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆசீர்வாதம் பண்ணினார். அதுவும் சங்கராச்சாரியருடைய சந்நிதியில். அது எல்லாம் இப்படி நடந்திருக்க காலத்தில் இப்போது இருக்கக்கூடிய சன்னிதானம் ஜெகத்குரு விதுசேகர பாரதி மகாஸ்வாமிகள் அவரே இந்த பாடசாலையுடைய இதெல்லாம் கேட்டுவிட்டு விஷயங்கள்லாம் கேட்டு வித்யார்த்தி கேட்டு பாடசாலைக்கு என்ன பேர் வச்சுருக்கே அப்படின்னு கேட்டார். இல்லை இது வரைக்கும் பேருன்னு ஒன்றும் இல்லை, வேத வித்யா குருகுலம் இருக்குது, வேதம் பாடசாலை நடக்கிறதுனால அந்த பெயரோடு இருக்கு. இல்லை அதோட ஒரு பெயர் ஒன்று இருக்கணும் அப்படின்னு அவர் உத்தரவு பண்ணினார். அந்த உத்தரவில் உடனே மகாசந்தானத்தை நினச்சார், ஜேஷ்ட மகாசந்தானத்தை நினச்சாரோ ஆவா பிரேரணையோ என்னமோ உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடிட்டு டக்குன்னு சொன்னார், ஸ்ரீ குருதத்த வேத வித்யா குருகுலம்னு பெயர் இருக்கட்டும். எப்படி அவருக்கு தெரிஞ்சதோ என்னமோ தெரியல, நான் பகவான் தத்த பகவானுடைய ஆராதகன் அப்படின்னு அந்த பரம்பரை இதெல்லாம் அவருக்கு அப்புறம் விஷயத்தெலாம் எடுத்து சொன்னேன். எப்படி குரு பரம்பரை வந்து தத்த பரம்பரை எப்படி வந்து எல்லாத்தையும் சொன்னேன். இந்த தத்த பரம்பரை எனக்கு வரத்துக்கும் கூட நம்ம பரமேஷ்டி ஆச்சாரியால் ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகாஸ்வாமிகள் மூல பிரேரணை, மூல குரு நமக்கு. அவளுக்கும் அவள் எப்படி அவதூத்தாலாக இருந்தாலோ அதேமாதிரி என்னுடைய தகப்பனார் அவருக்கு குருவாக இருந்தவாள்லாம் எல்லாருமே அவதூத்தால். அவளுடைய ஃபோட்டோலாம் இந்த இடத்துல இருக்குங்க. இவளுடைய இந்த அவதூத்தாளுடைய பரம்பரையில் தான் எங்கள் தகப்பனாரும் வந்தார், வைத்தியநாத ஸ்ரௌதிகள்னு சொல்லிட்டு. அதே பரம்பரையில் வந்து இவா எல்லாருமே இந்த அவதூத்தால் எல்லாருமே சிருங்கேரி பீடத்தினுடைய சிஷ்யர்கள் அப்படி தான் அவள் எல்லாருமே சொல்லுவாள். அவள் எல்லா இடத்துலையும் கூட சந்திரசேகர பாரதி மகாஸ்வாமிகள், சங்கராச்சாரியர், தத்தாத்திரேயர் இந்த மாதிரி தான் அவர்கிட்ட ஃபோட்டோ சிலைகள் எல்லாமே வச்சுருக்கான். அந்த பரம்பரையோ என்னமோ அது தானாக கொண்டு இங்கே விட்டது. கொண்டு விட்ட பிறகு இன்றைக்கி இந்த பாடசாலை நல்லா குருதத்த வேத வித்யா மகா குருகுலம் குருகுலம் என்பது நல்ல பிரசித்தியாக வளர்ந்துட்டுருக்கு ஆச்சார கிருப்பையினால். இந்த வகையில் நமது சிநேகிதன் கிருஷ்ணன், உஷா கிருஷ்ணங்கிறவர் வித்யாதித்த ஃபவுண்டேஷனுடைய ட்ரஸ்டியாக இருக்கார். அவர் சில நாளாக எனக்கு சொல்லியிருந்தார், இந்த மாதிரி இந்த பாடசாலையிலேருந்து ஒரு நல்ல காரியக்கிரமம் நடத்தணும், இதை வந்து எல்லாருக்கும் பிரச்சாரம் நடத்தணும். ஃபவுண்டேஷன் மூலமாக எவ்வளவோ காரியக்கிரம் நடந்துட்டுருக்கு, அதில் இந்த வேத வித்யா குருகுலத்தினுடைய ஒரு காரியக்கிரமம் கூட சேர்ந்து எல்லாருக்கும் பிரச்சாரம் ஆகணும், எல்லாருக்கும் இந்த அத்தியாத்ம பிரச்சாரம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இச்சைப்பட்டு எங்கிட்ட விஷயம் சொன்னார். அதை அனுசரித்து இன்றைக்கி ஏற்பாடுகள்லாம் பண்ணி ஆச்சாரியுடைய பாத பூஜையை நடந்து வேத வித்வான்கள் நமது ஆச்சாரியருடைய ஜெயந்தி நாளில் நிறையா வித்வான்கள்லாம் மடத்துக்கு வந்திருக்கா, வேத பரீட்சைலாம் நடந்தது. அதுக்கு பரீட்சாதிகாரியாகவும் சம்மானத்துக்கு தகுந்தவாளவும் கூட வித்வான்கள் வித்யார்த்திகள் எல்லாருமே வந்திருக்கா. அதுலேருந்து சில பேர் ரிக்வேதம், எஜுர்வேதம், சாமவேதம், எல்லா வேதத்தையும் எல்லா சாக்கைகள் கண்வ சாக்கியம், மாத்தியந்தன் சாக்கிய, ஜெய்மினி சாக்கிய, ராணாயண சாக்கியங்கிற மாதிரி எல்லா வித்வான்களும் வந்திருக்கா, நூற்றுக்கணக்கான வித்வான்கள் வந்திருக்கா. அதுலேருந்து சில பேர் இங்கே கூப்பிட்டு அவள் மூலமாக வேத பாராயணம் பண்ண வச்சு இதோடு சேர்ந்து நமக்கு ஒன்று பரம ஆப்தர், பரம சிநேகிதர் சந்திரமணி ஸ்ரௌதிகள்னு சொல்லிட்டு நமக்கு இங்கே பக்கத்தில் இருக்கார். இவர் இதில் சென்னையில் குருவாயுங்கிற இடத்துல 50 சாமவேத வித்யார்த்திகளை வச்சுண்டு ரொம்ப 5 வயசு குழந்தைகளை உட்பட அங்கே வச்சுண்டு
வேத பாசனம் நடத்தின்னு இருக்கார். பரம ஆப்தர் நமக்கு சின்ன வயசுலேருந்து பால்யத்துலேருந்து நமக்கு சிநேகிதர், ரொம்ப தியாகியாக இருந்து பாடசாலை நடத்தின்னு இருக்கார். இந்த மாதிரி உள்ளவாளை பார்க்கறது கூட, இவ்வளோ சம்பர்க்கம், இவ்வளோ ஸ்நேகம் கிடைக்கிறது கூட ரொம்ப பாக்கியம் கொடுத்து வச்சுருக்கணும். அவரும் இந்த நாளில் இங்கே வந்திருக்கார். நம்ம எல்லாருடைய பாக்யோதயம், ஆச்சாரியருடைய ஸ்மரணத்தை பண்ணுறதுக்கு இன்றைக்கி புண்ணியமான நாள் கிடச்சிருக்கு. அதனால் இந்த நாளில் நமது ஆச்சாரியார் எல்லாருக்குமே கூட அனுகிரகம் பண்ணட்டும். எப்பொழுதுமே இங்கே இருந்து எப்படி இந்த ஃபோட்டோவை பார்க்கும்பொழுது சிரித்த மூஞ்சி, இந்த மூஞ்சி நான் நேராகவே பார்த்துருக்கேன். அவ்வளோ சுந்தரமாக இருப்பார் அவர். ஒன்றுமே அவரை பார்த்த உடனேயே இந்த பக்தால் கவர்ச்சி ஆகிடுவான். ஒரு நாஸ்திகன் கேட்ட ஒரு இதில் சரித்திரத்தில் இருக்குது, ஒரு நாஸ்திகன் இவருடைய ஃபோட்டோவை எங்கேயோ பார்த்தான். ஃபோட்டோவை பார்த்தோடனே அவன் நினச்சிட்டு வேறு ஒரு ஃபோட்டோ எழுதினான். அந்த ஃபோட்டோ எழுதி பார்த்துட்டு அவனே, இந்த ஃபோட்டோவே இவ்வளோ நன்னாக இருக்கேன், இவர் நேரில் இருந்தார்னா பார்த்து சந்தோஷப்படணும்னு அவனுக்கு தோணித்தான். அதை உடனே தன்னுடைய சிநேகிதர் ஒருத்தர்கிட்ட, சென்னையில் அவன் நாஸ்திகன் இத்தனை எழுதினவன், அவன் ஃபோட்டோ எழுதிட்டில் படம் எழுதிட்டில் நம்பர் ஒன்றா இருப்பான், தன்னுடைய சிநேகிதர்கிட்ட காமிச்சான். அவர் சிநேகிதன் அந்த படத்தை காமிச்சோன்னா ஆனந்த கண்ணீர் விட்டார். அப்பா இது எப்படிப்போ உனக்கு எழுத தோணித்து, நீனும் நாஸ்திகன், இவர் பரம மகாத்மா சாக்காத் பரபிரம்மம் எதனும் சொல்லுமோ, எந்த ஒரு மகாசக்தி உருவம் எடுத்து வந்திருக்குன்னு சொல்லுவோமோ அந்த மாதிரி ஒரு மகான் இவர், இவருடைய படத்தை நீ எழுதியிருக்க, உனக்கு ஏதோ ஒரு நல்ல காலம் வரப்போ வந்திருக்கு போல இருக்கு அப்படின்னார். என்ன சுவாமி சொல்கிறீங்க அப்படின்னா, உடனே இவர் இருக்காராம், இருக்காராம் அப்படின்னா எனக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கேன்னு தோணும் சொன்னான். உடனே அப்படியா, உடனே உடனே இன்றைக்கே கிளம்பிடலாமேன்னு சொல்லிட்டு உடனே ராத்திரி சில வருஷங்கள் ஆச்சு முன்னால் அவருக்கு காலத்தில் வந்தான். இவர் எப்போ இவரை பார்த்தானோ அந்த படத்தில் எழுந்ததும் இவரை மூஞ்சி இவருடைய உருவத்தை பார்க்கும் பொழுதும் அவனுக்கே அறியாதபடிக்கு ஆனந்த கண்ணை வந்து கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டான். எழுந்துக்கல சில நிமிஷங்கள் ஆகி, என்னப்பா எழுந்திருப்பான், அவன் ஸ்தப்தமாயிட்டான். என்ன சமாச்சாரம் தட்டினார், சுவாமி என்னை மன்னிச்சுட்டே சொல்லுங்க, அப்போ தான் எழுந்திருப்பேன்னா. நீ என்னப்பா தப்பு பண்ணேன்னு எனக்கு தெரியாது, நீ மன்னிச்சுட்டேன் கேட்குறியே அப்படின்ட்டார். நீ எழுந்துருமா அந்த விஷயம் சொல்லு, நான் இதுவரைக்கும் யாருக்குமே நமஸ்காரம் பண்ணினது கிடையாது, எனக்கு சுவாமி மேலே பக்தி கிடையாது, ஆனால் உங்களை பார்த்தா என்னமோ எனக்கு இப்படி தோணித்தே, என்ன காரணம்? எல்லாத்துக்குமே ஒரு காலங்கிறது ஒன்று சேர்ந்து வரணும்ப்பா, உனக்கு பகவானுடைய அனுகிரகம் வரணும்னு சொல்லிட்டு நீ செய்கிற தொழிலில் உனக்கு ரொம்ப ஒரு பக்தி ஸ்ரத்தை இருந்தது இல்லையா, அதுதான் உன்னை இந்த வழியில் கொண்டு வந்திருக்குப்பா, இன்னிலேருந்து நீ ஆஸ்திக்கு நான் இருந்து நீ நாலு பேருக்கு வழிகாட்டியாக இரு அப்படின்னு அவர் உத்தரப்பினதாக சொல்வா. இந்த மாதிரி இந்த மகானுடைய சரித்திரங்கள் நிறையா இருக்குது. அதனால் இந்த மகானுடைய சரித்திரத்தில் நாளில் இவருடைய பூஜை பண்ணி இந்த பலமாக எல்லாருக்கும் ஸ்ரேயஸ் கிடைக்கட்டும் சொல்லிட்டு ஆச்சாரியுடைய சரணாலயத்தில் பிரார்த்தனை பண்ணி என்னுடைய இந்த பாஷணத்தை நான் இங்கே முடிக்கிறேன். நமஸ்காரம்.